இல்லை അങ്ങനെ ഓടിച്ചു ഇല്ല ഞാൻ ഓടിച്ചു కరునండి పర్వత కదా నండు కరునండి యోమా எடுத்துட்டு வந்துட்டோம். இது சுத்தமாக கழுவி நண்டு பிடிச்சிட்டு வந்ததா இன்னைக்கு இடிச்சு குழந்தைங்க சளி பிடிக்கிறதுக்காக ஊற்றினா அது சளி பிடிக்காத இருக்கும். கல்லில் போட்டு நான் சாப்பிட மாட்டேன். இல்லை கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தால் பரவாயில்ல. பெருசு பெருசு இன்னைக்கு நான் இடிச்சு நண்டு சாப்பிட போகிறேன். இது ஒன்றும் இன்னும் வாசமாக அடிச்சுக்கிட்டு தான் விழுந்தோம். இது என்ன பண்ணுது அருமையாக சளிக்கு தான் நண்டு ரசம் வைக்கிறது. இடிச்சு புழிஞ்சி வெள்ளை துணியில் அவளுக்கு அங்கே ஒரு சங்கடை குடித்தா நண்டு ரசம் ரசம் வச்சும் குடிக்கலாம். பச்சை குடித்தா நம்ம சளிக்கு உடம்புக்கு நல்லா நல்லது. வெள்ளை துணியில் புழிஞ்சி நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கலந்து நல்லா ஒரு கம்பி பழுக்க வச்சு சூடு பண்ணி கொஞ்சம் வதவதன்னு பிள்ளைங்களுக்கு கொடுத்தாலும் சரி பெரியவங்க குடித்தாலும் சரி இது வந்து நல்லா உடம்புக்கும் நல்லது. சளி பிடிக்காது. 2 தாரம் 3 தாரம் கொடுத்துட்டோமா சளியே பிடிக்காது. இது அப்படியே புளிஞ்சுட்டு ரசம் வச்சா சூப்பராக இருக்கும். நண்டு ரசம் அப்போ தான் இப்போ தான் ஏதாவதுனாக்கா சளி பிடிச்சிக்கிட்டா போய் மாத்திரை வாங்கி பண்ணிக்கிறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. இப்போல்லாம் இது ரசம் தான். இதுதான் நண்டு எங்கேனாலும் கிணறு ஏரி பக்கம் தொலைகிட்டு போய் குடிச்சிட்டு வந்து நண்டு ரசம் வச்சு குடிச்சாக்கா கிளீன் ஆகிடுது. சின்ன நண்டு ஒன்று பார்க்குது பேர் என்ன தத்தா வெறும் தோசை கரண்டி வச்சு காய சூடு பண்ணி நல்லெண்ணெய் கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்திக்கலாம். கம்பி நல்லா பழுக்க வச்சு இதெல்லாம் கொஞ்சம்
துவச்சிக்கலாம். இது கொஞ்சம் துவச்சிக்கலாம். நண்டு குளிக்க போகணும். சளிக்கு நண்டு குளிக்க போகிறோம். சளிக்கு நண்டுக்கு குளிக்க போகணும். குடி மடுக்கு மடுக்கு மடுக்குண்ணே குடி குடி குடி. குடி குடி அண்ணா குடிச்சு விடு. அதை உங்கள் பாட்டில் கொடு. பாட்டில் வாங்க. இப்போ நான் இன்னொரு இந்த குடி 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 குடி. குடி